ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சளி, இருமல், நெஞ்செரிச்சல், அப்புறம் கபம் அதிகமாகி விபரீதமான இருமல், இது எல்லாத்தையுமே சரி பண்ணுறதுக்கு ஒரு அற்புதமான ரெமடி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஒவ்வொருத்தரையுமே கஷ்டப்படுத்திட்டு தான் இருக்குது இந்த சளியும் இருமலும். இது சளி இருமல் வந்துச்சு அப்படின்னாலே நமக்கு எந்த வேலையுமே செய்ய முடியாது. ஏன்னா ஒரு பக்கமாக மூக்கு ஒலிக்கிட்டு இருக்கும், இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா தலைவலிக்கும். எத்தனையோ மருந்து மாத்திரைகளை நம்ம பயன்படுத்தினாலும் கூட நமக்கு நல்ல நிவாரணம் கிடைக்காது. தொண்டை வலி, அப்புறம் தொண்டை எரிச்சல், ஏதாவது சாப்பிட்டா அதை முழுங்க முடியாமல் கஷ்டப்படுறது, இது எல்லாத்துக்குமே இப்போ நம்ம ரெடி பண்ண போகிற ரெமடி நல்ல ஒரு நிவாரணம் கொடுக்குங்க. இப்போ அதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா இஞ்சி, அப்புறம் லவங்கப்பட்டை, கிராம்பு, அப்புறம் பிரியாணி இலை. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 4 பொருளையுமே பார்த்திங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி குணநலங்கள் இதெல்லாம் அதிகமாக இருக்குது. இது சளி, இருமல், அப்புறம் கபத்தை குறைக்கிறதுக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம ரத்தத்தையும் சுத்தப்படுத்தவும் செய்யும். அதே மாதிரி நமக்கு இருக்கக்கூடிய கொலஸ்ட்ராலையும் குறைக்குங்க. பட்டை பார்த்திங்க அப்படின்னா அது உடல் எடையை குறைக்க ரொம்பவே உதவியாக இருக்கும். அதே மாதிரி நம்ம இதயத்துக்கு ரொம்பவே நல்லது. இந்த பிரியாணி இலையை இதயம் சம்மந்தமான எந்த பிரச்சனையுமே வரவிடாதுங்க. சளி இருமலுக்கு மட்டும் இல்லைங்க, மூட்டு வலி, முதுகு வலி கூட நல்ல நிவாரணம் தரக்கூடியது நம்ம இன்றைக்கி ரெடி பண்ண போகிற ரெமடி. இதை எப்போ குடிக்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துருவோம். ஒரு பாத்திரத்தில் ஒரு 2 டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. இதில் 1 இன்ச் அளவு இஞ்சி எடுத்தால் போதும். இதை மேலே உள்ள தோலெல்லாம் நீக்கிடணும். மேலே உள்ள தோலை நீக்கிட்டு 1-2 தட்டி எடுத்துக்கிடுவோம். ஃபஸ்ட்டு இந்த இஞ்சியை இங்கே பாருங்கள், மேலே உள்ள தோலெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ 1-2 தட்டியாச்சு. இதை போட்டுக்கலாம். அடுத்ததாக பிரியாணி இலை. பிரியாணி இலை ஒரு இலையை சிறு சிறுசாக ஒடிச்சு போட்டுக்கோங்க. ஒரு பிரியாணி இலையை இப்படி நசுக்கி ஒடிச்சு போட்டுக்கலாம். அப்புறம் பட்டையுமே நல்லா ஒடிச்சு இந்த மாதிரி போட்டுக்கோங்க. அடுத்தது கிராம்பு. கிராம்பு 1-2 தட்டி போட்டுக்கலாம். 3 கிராம்பு எடுத்துக்கோங்க. 3 கிராம்பை 1-2 தட்டி போட்டுக்கோங்க. இது அடுப்பு நீங்கள் எப்போவுமே குறைச்சி தான் இருக்கணும். குறைச்சி வச்சு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அடுப்பு குறைச்சி இருக்கணும். இது எல்லாமே மருத்துவ குணங்கள் அதிகம் கொண்டது. ஸோ அடுப்பு நல்லா குறைச்சி வச்சு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நம்ம இப்போ 2 டம்ளர் தண்ணி வச்சுருக்கோம். இது 1 டம்ளர் தண்ணி ஆகிற வரைக்கும் நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதித்து தண்ணி வற்றிடுச்சு. இப்போ நம்ம வடிகட்டி எடுத்துக்கிடுவோம். இப்போ நமக்கு ரெமடி ரெடி ஆயிடுச்சு. இதை எப்போ குடிக்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா காலையில் எழுந்திரிச்சதும் வெறும் வயிற்றில் குடிக்கலாம். இதை 2 வயசுலேருந்து 5 வயசு குழந்தைகள் காலையில் எழுந்திரிச்சதும் வெறும் வயிற்றில் 1 ஸ்பூன், நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா, இந்த ரெமடியை 1 ஸ்பூன் அளவு எடுத்தால் போதும். 1 ஸ்பூன் அளவு ஒரு டம்ளரில் எடுத்து மீதிக்கு நம்ம தண்ணியை, வெதுவெதுப்பான தண்ணியை ஊற்றிக்கிடணும். குழந்தைகள் இதை குடிக்க கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. அதனால் கொஞ்சமாக தேன் கலந்துக்கலாம். அதாவது சுடு தண்ணியில் நம்ம தேன் கலக்கவே கூடாதுங்க, அது விஷமாக மாறிடும். கொஞ்சம் ஆறுனதுக்கு கொஞ்சம் லைட்டாக வெதுப்பாக இருக்கும் இல்லையா, அதில் தேன் குழந்தைகள் குடிக்க மடக்காங்க அப்படின்னா நீங்கள் தேன் கலக்கலாம். குடிக்காங்க அப்படின்னா ஓகே, அப்படியே கொடுத்துடலாம். அதே மாதிரி 5-10 வயசு குழந்தைங்க அப்படின்னா ஒரு 3 ஸ்பூன் எடுத்துக்கலாம். அதே மாதிரி 3 ஸ்பூன் எடுத்து ஒரு டம்ளரில் எடுத்து மீதிக்கு வெதுவெதுப்பான தண்ணி ஊற்றி குடிக்கலாம். பெரியவங்க அப்படின்னா 1/2 டம்ளர் அளவு எடுத்துக்கிடலாம். டேஸ்ட்டுக்காக பெரியவங்களுக்கு 1/2 ஸ்பூன் லெமன் கலந்துக்கிடலாம். சர்க்கரை நோயாளிகள் இதை குடிக்கும்போது கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து குடிக்கலாம். அதிகமான கபம், நெஞ்செரிச்சல் இருக்கிறவங்க காலையில் வெறும் வயிற்றுலையும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் இதை எடுத்துக்கிடலாங்க. தொடர்ந்து இதை ஒரு 3 நாளைக்கு நீங்கள் எடுத்துக்கிடணும். அப்போ தான் உங்களுக்கு நல்ல நிவாரணம் கிடைக்கும். சளி, இருமல், கபம், நெஞ்செரிச்சல் அப்படின்னு எதுவானாலும் சரி 3 நாளில் சரியாயிருங்க. நீங்கள் இதை தொடர்ந்து ஒரு 3 நாளைக்கு குடிக்கணும். அப்போ தான் சரியாகும். அது மட்டும் இல்லைங்க, மூட்டு வலி, முதுகு வலி, அந்த இடுப்பு வலி அதெல்லாம் கூட நல்ல ஒரு நிவாரணம் தரக்கூடியதான் இந்த ரெமடி. ஸோ நீங்களுமே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கூட கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.